ஹலோ டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 12th மேக்ஸ்ல எப்படி வந்துட்டு 50 பிளஸ் வாங்குறது, அவுட் ஆஃப் 90 நம்ம எப்படி வந்து 50 பிளஸ் வாங்குறது பப்ளிக் எக்ஸாம்ல. சோ அதுக்கான வீடியோ தான் இது. சோ ஃபர்ஸ்ட் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, புக் பேக்ல இருக்கக்கூடிய எல்லா 1 மார்க் क्वेश्चंसையும் படிச்சிட்டோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு அதுல ஒரு 10 மார்க்ஸ் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சோ புக் பேக் ஃபுல்லா நம்ம வந்து நல்லா தரவு பண்ணணும். சோ அப்ராக்ஸிமேட்டா ஒரு 10 மார்க்ஸ் எனக்கு அதுல கிடைக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கணும். ஓகே, சோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா, நெக்ஸ்ட் கவர் பண்ணக்கூடிய எக்ஸசைசஸ் 12.1, 12.2, 6.1, 6.7, 6.3, 5.5, 4.5, 8.7 and 10.8, 7.1, 7.8 and இது போக சாப்டர் ஃபுல்லாவே நம்ம தரவு பண்ணிட்டோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா சோ இந்த எக்ஸசைசஸ் எல்லாம் கவர் பண்ணி பிளஸ் சாப்டர் 2 நம்ம கவர் பண்ணிட்டோம் அப்படினாலே ஆல்மோஸ்ட் we can score up to 25 marks because இந்த எக்ஸசைசஸ்ல இருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 5 மார்க்ஸ் வந்து கிடைச்சிடும். சோ ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு 25 மார்க்ஸ் வரைக்கும் இந்த எக்ஸசைசஸ் வந்து கவர் பண்ணாலே நம்மளால அட்டெண்ட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா சாப்டர் 1, 2, 3, 4, 8 and இதுல இருக்கக்கூடிய 2 marks and also chapter 12 அதை இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. and இதுல இருக்கக்கூடிய 2 marks and 3 marks இது மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணாலே நம்ம எவ்வளவு ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா we can score up to 20 marks. ஓகேங்களா? சோ நமக்கு வந்துட்டு இந்த 1, 2, 3, 4, 8 and 12 சோ இந்த சாப்டர்ஸ்ல உள்ள 2 and 3 marks நம்ம கவர் பண்ணாலே வந்துட்டு we could score around 20 marks வரைக்கும் நம்மளால ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, சோ அது இதெல்லாம் டோட்டல் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் நமக்கு எவ்வளவு கிடைக்குது 55 marks வந்து அவுட் ஆஃப் 90 ஈஸியா ஸ்கோர் பண்ணிடலாம். சோ எந்த கஷ்டமும் இல்லாம இந்த எக்ஸசைஸை நீங்க ஃபோக்கஸ் பண்ணாலே சோ 55 எபோவே நீங்க வாங்கலாம். ஓகே, thank you, all the best.